ஹாய். அப்போது இன்னொரு வீடியோ ஆயிட்டு ஆலப்புழா போட் ஹவுஸுக்கு வந்திருக்குறேன். ஓகேவா? அப்போது போயிட்டு வந்துட்டு பார்க்கலாம். ஓகே, வண்டி வந்துருச்சு. இந்த வண்டியில் தான் நாங்கள் போகிறது ஆலப்புழைக்கு போட் ஹவுஸுக்கு. இப்போ நாங்கள் குதிரான் எத்தியாச்சு. இந்த துரங்கப்பாதை அங்கே எத்தியாச்சு. நாங்கள் இப்போ ത്രിശൂർ. இங்கிருந்து என்ன ஊருந்து ஒரு 20 கிலோமீட்டர் தான், 200 கிலோமீட்டர் தான் உண்டு ஆலப்புழைக்கு. അപ്പോൾ நாங்கள் இப்போ குதிரான் எத்தியாச்சு. நாங்கள் 5:30க்கு இறங்கணும். இங்கிருந்து 5:30க்கு இறங்கணும். இப்போ ஒரு 6:10 என்னமோதாச்சு. இங்கிருந்து இன்னும் போகிறதுக்கு ஒருபாடு தூரம் என்ன. இங்கே எத்தும்போது ஒரு 30 கிலோமீட்டர் தான் வரும். 30 கிலோமீட்டர் தான் வரும். இன்னி 200 கிலோமீட்டருக்கு மட்டும் போனால் 107 கிலோமீட்டர் இன்னும் ஓடுறது. அப்படியே நாங்கள் போயிட்டுருக்கிறதுக்கு எல்லாம் பேக்கில் எல்லாம் பாட்டு டான்ஸ் எல்லாம் நடக்குதுண்டோ. நாங்கள் முன்னால் இருக்கிறதில்ல, அப்படி போயிட்டுருக்கிறதுக்கு தான். பாட்டு பாருங்க, பாட்டு கூட்டம் டான்ஸ் எல்லாம் மாதிரி தான் போயிட்டுருக்கிறது. யாருக்கு ஒரு ஒழுங்கும் இல்லை. எல்லாம் சாட்டமும் ஓட்டமும் தான். அதுக்குள்ளே நின்று வெறும் சாட்டமாக இருக்கும். எல்லாம் பாட்டு வச்சு ஒரே சாட்டம் தான். எல்லாம் இப்போ கிடைக்கும்போது தானே கிடைக்கும் சொல்லி எல்லாம் சாடுறது தான். ஓகேவா? அப்படி போயிட்டே இருக்கிறதாக்கும் சாடி அப்படி ത്രിശൂർ കഴിഞ്ഞது. இப்போ சாப்பிட்றதுக்கு நிறுத்தியிருக்கிறதாக்க இடத்துல அந்த பெட்ரோல் பம்புக்கு முன்னால் நின்று சாப்பிட்டு போகலான்னு சொல்லி அப்படி சாப்பிட்டு வண்டி எடுத்தாச்சு. எர்ணாகுளம் எத்தியாச்சு. நல்ல பாகுதான் பார்த்தீங்களா? காயில் எர்ணாகுளத்தில் காயில். எர்ணாகுளம் 130 கிலோமீட்டர் இருக்கும் அங்கிருந்து கிட்ட. அப்படி 130 கிலோமீட்டர் நாங்கள் வந்தாச்சு. போயிட்டே இருக்கிறது தான். எங்கே நிப்பாட்டில் அங்கே சாப்பிட்றது மட்டும்தான் நிற்பாட்டு. அது சாப்பிட்டு வண்டி எடுத்தாச்சு எல்லாம். பின்ன அங்கே நிப்பாட்டின இடத்துல பாத்ரூம்க்கெல்லாம் போய் சாப்பிட்டு மட்டும் அப்படியே வண்டி எடுத்துகிட்டு வந்துட்டோம். அப்படியே ஆலப்புழா நாங்கள் எத்தியாச்சு. இந்த பாலத்தில் கீழே இறங்குனா நமக்கு போக வேண்டிய இடம். அப்படி எல்லாம் இறங்குறதா இருக்கும். ஒருத்தராக இறங்கி நீங்கள் அப்படி போட்டுக்கு போக வேண்டியது தான். கொஞ்சம் டைம் ஒன்றும் சொன்னாங்க. இது மீன் பிடிக்கிற போட்டாக்குன்னு நினைக்கிறேன். ஆள் இல்லாமல் நிற்கிது. இது என்னமோ சரக்கு போட்டில் இதான் என்னமெல்லாமோ நெல்லெல்லாம் கொண்டு போயிருக்கிறாங்க. சவுட்டி பார்க்கலாமா? இலகுதுண்டோ சைடு கூட நடந்து பார்க்கலாமா? விழுந்தா தண்ணிக்குள்ளே தான். கோழி எங்கே போடுறா? நெல் கடத்துறதா இருக்குது. மோட்ரு இதை தண்ணிக்குள்ளே போடுவாங்க. வீல இது போல் ஸ்டார்ட் ஆக்கி மட்டும் இதில் பிடிச்சி திரிச்சிக்கிட்டு ஓட்டுவாங்க. எத்தனை நிறந்து நிற்கிது பாருங்க. இது டபுள் டக்கரு. ഇവിടുന്ന് മൂന്നാമത്തെ നമ്മ ബോട്ട്. ഇതാ നമ്മ ബോട്ട്.
വേമ്പനാടൻ ക്യൂ. ஏறி வர்றதும் முன்னாடி ஸ்டேரிங் டிரைவர் இருக்கிறது. அப்படி நல்ல சோஃபா செட்டு. அப்படியே உள்ளுக்கு போகும்போது 2 ரூமு. இங்கேயும் 2 ரூமு. இங்கேயும் 2 ரூமு. இது கிச்சன். இது மேலே ஒரு ஸ்டெப்பு. மேலே ஏறி வந்து இந்த பக்கம் ஒரு ரூமு. ரூம்குள்ளேயும் உண்டு, கீழேயும் உண்டு. இது ஒரு ரூமு. இதான் ஸ்டெப் ஏறி வர்றது. இது டைனிங் டேபிள். வெளியே இந்த பக்கம் 3 சீட்டு, இந்த பக்கம் 3 சீட்டு. வண்டியோட பேக்கு. இது ஜென்ரேட்டர். அப்படி ஒரு ரூம்குள்ளே போய் பார்க்குறது. ரூமு மொத்தம் இந்த வண்டியில் 8 ரூம் உண்டு. எல்லா ரூமும் ஒரே மாதிரி தான். அதுதான் இதான் பாத்ரூம். வேறு போட்டு நிற்கிறது. ஒரு போட்டு போகுது. இப்போது பகுதி இன்னைக்கு, பகுதி நாளைக்கு. ஓகேவா? இப்போ இது இன்னைக்கு இவ்வளவுதான். பாக்கி பின்ன பார்க்கலாம். ஓகே.